ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் சேனலில் வந்திருக்கேன். வீடியோவும் போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு. அதே மாதிரி கொஞ்சம் நிறைய பிஸியாக இருந்துட்டேன், கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ்னால. ஸோ அதனால் என்னால் வீடியோ எதுவும் போஸ்ட் பண்ண முடியல. ஓகே, இனிமேல் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ எதை பற்றி நம்ம வீடியோ போடுறேன்னா, ரொம்ப நாங்கள் கிரே பேட் ஒன்று வளர்த்துக்கிட்டு வரோம். ஸோ அந்த கிரே பேட் ரொம்ப சின்ன கேஜ்லேருந்து தான் வளர்த்துட்டு வந்தோம். இந்த கேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கேஜ் தான். ஒரு 2 அடி இருக்கும் இந்த கேஜி. ஸோ இந்த 2.5 கேஜில் வச்சுட்டு வீடியோ போஸ்ட் பண்ணி போடும்போது அப்போ வியூவர்ஸ்லாம் பார்த்தாங்க. அதை பார்த்துட்டு கிரே பேட்டுக்கு ஒரு சின்ன கேஜஸ் கொடுக்காதீங்க, கொஞ்சம் பெருசாக கொடுங்க, கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டிப்ரெஷன்ஸாகவும் இருக்கும், கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பான் ஸோ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வியூவர்ஸு சப்போர்ட்டும் நான் கேட்டுட்டு அவங்க அதுக்கப்புறம் நானும் எனக்கு வேறு கேஜஸ் மாற்றணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ பழைய வீட்டில் இருக்கும்போது ஸ்பேஸபிள் இல்லை, அதனால என்னால் கூண்டு வாங்க முடியல. ஸோ இப்போ நியூ ஹோம் வந்துட்ட பிறகு அதுக்குன்னே கிரே பேட்டுங்க தனியாக ஒரு ரூமே ஒதுக்கியாச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம கூண்டு பற்றி தான் கேஜஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது இப்போ நான் ரெடி பண்ணி இப்போ வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. சென்னையில் கொடுங்கையூரில் பர்ஃபெக்ட் கேஜிஸ்னு ஒரு கேஜிஸ் இருக்குது. அவங்க ஹோல்சேல் தான். ஸோ அவங்க பெஸ்ட்டாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் ரொம்ப பண்ணித்தராங்க, நல்ல தரமாக இருக்குது. ஸோ அவங்ககிட்ட நான் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு கூண்டு வேணும், கேஜிஸு கிரே பேட்டுக்குன்னு வேணும் கேஜிஸ் சொல்லி நல்ல ஸ்பேஸாகவும் அப்புறம் எவ்வளோ அளவு வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஹைட்டு, லென்த்து, பிரெத்து அதுக்கு எப்படி வேணுமோ அவங்ககிட்ட கேட்டால் அவங்க அதே மாதிரி எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. கூண்டு பார்த்திங்கன்னா என்னை விட ஹைட்டாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். அதே மாதிரி இந்த கேஜ் நம்ம வாங்கிட்டோம். ஸோ இதுக்குள்ளே கிரே பேரட்டு விடும்போது அவன் ஹாப்பியாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், ஷாப்பில் போயிட்டு ஊஞ்சல், அதுக்கப்புறம் செயின்னு, அப்புறம் இந்த வுட்டு, இந்த ரெண்டு உட்கட்டையும் கேட்டேன். இந்த ஃபஸ்ட்டு உட்கட்டை பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் சொல்கிறாங்க. ஆக்சுவலி அவங்க எந்த மெஷர்மெண்ட் வச்சுக்கிறாங்களோ அதுவே 1000 ருபீஸு. ஸோ இந்த ஒரே ஒரு சிங்கிள் வுட்டு மட்டுமே 1000 ருபீஸு. அதுக்கப்புறம் 2 கட்டை 2000 ருபீஸ். ஸோ இந்த மாதிரி அவங்க சேல்ஸ் பண்ணனால எனக்கு அவ்வளோ கொடுத்து வாங்கணுன்னு எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. என்னடா அவ்வளோ கொடுத்து நம்ம வாங்குமே. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி அவ்வளோ கொடுத்து வாங்கிறதுக்கு நம்ம சவுக்கு கட்டை ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண மாரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய க்ரியேட்டிவிட்டி மைண்டில் பண்ணேன். கட்டையும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு நான் கட் பண்ணிவிட்டு இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, அசைக்க கூட முடியாது. அதே மாதிரி கீழேயும் அந்த மாதிரி கட்டை கொடுத்துட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சைடில் நவர முடியாததுக்கு சென்ட்ரலில் கேப் விட்டு வச்சுருக்கேன், அதனால் நவராது. அதேமாதிரி மிச்சம் இருந்த கட்டையை என்ன பண்ணேன், அந்த துண்டு கட்டையை கட் பண்ணி இந்த செயின் பார்த்திங்கன்னா 60 ருபீஸு. ஸோ இது இந்த பக்கம் 60. ஸோ டோட்டலி ஒரு 120 ருபீஸ் தான் ஆணுச்சு. ஆனால் இதுவே கடையில் போய் நான் கேட்டதுக்கு 600 சொன்னாங்க, 650 சம்திங் சொன்னாங்க. ஸோ அதனால் நான் அப்புறம் வாங்கலை. சரி இதையும் நம்ம எப்படியாச்சும் நம்ம ஐடியா பண்ணி நம்மளே க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே நல்லாவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. எதுக்கு நம்ம அவ்வளோ கொடுத்து வாங்கணுன்ட்டு நானே ரெடி பண்ணிட்டேன், நல்லாவும் இருக்குது. அதே மாதிரி இந்த செயின் 70 ருபீஸு. அதில் கீழே மணி வாங்கி இது ஒரு சின்னதாக போட்டு விட்றேன். அதே மாதிரி அப்புறம் விளையாடுறதுக்கு ரோப்பு, கீழே ஃபுல்லாக ரோப்பு கீழே விட்டேன். இந்த ரோப்பில் இந்த ஏறி அவன் ஊஞ்சல் ஆடி அதுக்கப்புறம் இந்த பெல் அடிச்சுட்டு அப்புறம் இங்கேருந்து ஃபுட்டு சாப்பிட்டு அப்புறம் அங்கேருந்து ஓட்டுற தண்ணி குடிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு ஸ்டிக்கு ஒன்று வச்சுருக்கேன். இங்கே தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சார் திருப்பி அதே கட்டையில் போயிட்டு அந்த பக்கம் இறங்கி அப்படியே போயிடுவார். ஸோ சின்ன கட்டணம் இருந்தால் கூட ஷாப்பில் ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக சொல்கிறதுனால இந்த செயின் இதெல்லாம் வாங்கி எனக்கு 800 சம்திங் தான் டோட்டலாகவே வந்தது. இதே நம்ம கடை போனால் ரொம்ப எங்கேயோ போயிட்டுருக்கோம், ஒரு மேபி ஒரு 25 அந்த ரேஞ்சில் வந்திருக்கும். சிம்பிளாக முடிச்சிட்டேன், பட்டு நல்லாவும் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது மாதிரி நம்ம பேர்ட்ஸுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்னஸ்ஸாக நம்ம செஞ்சாவே நம்ம
ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க செய்வோம். ஏன்னா கட்டையும் நம்ம பார்த்து தான் எடுப்போம். சவுக்கட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால் வந்து சீக்கிரமாக வராது, கடிக்க முடியாது அவனால். கடித்தாலும் ஓரளவுக்கு தான் கடிப்பான். அதனால் எனக்கு வந்து நானே செட் பண்ணி வச்சுட்டேன். இது மாதிரி நான் செட் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கேஜிஸோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 5.5, லென்த்து வந்து 3 அடி, பேக் வந்து 2.5 2 அடி வருது. ஸோ நல்லா பெருசாக இருக்குது. வந்து வெளியே இப்போ ஷாப்பில் இருக்கான். நான் ஊருக்கு போயிட்டு வந்தனால அவன் எடுத்து இப்போ நல்லா விட முடியல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அவனை விட்டுட்டு, இந்த கேஜியில் விட்டுட்டு நான் செகண்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி ஹாப்பியாக இருப்பான், எப்படி இருப்பான்னு தெரியல. அவனோட எக்ஸைட்டிங்கே எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் இதில் வந்து நான் கட்டையை இப்படி வச்சு அப்படி வச்சு பண்ணும்போது அது பக்கத்தில் இருக்கும்போது இந்த சின்ன கேஜில் இருந்துட்டு அவன் அதை பார்த்துக்கிட்டே இருப்பான். என்னடா பண்ணுறான் ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கான் மட்டும் தெரியுது. பட் அதுக்கும் இந்த குண்டை பார்த்து யாருக்கு, நம்மளுக்கா இல்லை வந்து மற்றவங்களுக்கானே தெரில, ஒரு திங்கிங்லேயே இருந்தார் சார். இப்போ கொண்டாந்து அவருக்கு தான் வந்து சடனாக சர்ப்ரைஸாக கொண்டாந்து வந்து இதில் வந்து நான் விட போகிறேன். அவர் எப்படி எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்க போகிறாரு அப்படின்றத நீங்கள் பாருங்கள். நான் செகண்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஐடியா அந்த மாதிரிலாம் நான் பண்ணது, அப்போ பேர்ட்ஸ் விளையாடுறதுக்கு அதை பற்றி எதோ கரெக்டாக நான் பண்ணியிருக்கேனா, இல்லை இது மாதிரி நான் நம்மளே பண்ணது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.